1998ஆம் ஆண்டு பிறந்த மிஸ்டர் பீஸ்டோட வயசு வெறும் 23 வயசு சின்ன பையன்தாங்க. மிஸ்டர் பீஸ்ட்டை எல்லாருக்குமே பிடிக்கும், நான் உள்பட. மிஸ்டர் பீஸ்ட்டு ஏர்ன் பண்ணுற ரெவன்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 54 மில்லியன் அமெரிக்கன் டாலர், அதாவது 403 கோடியே 93 லட்சம் 93,000 100 ரூபீஸ் தான் போன வருஷம் மட்டும் அவர் சம்பாதிச்ச பணம். தண்ணிக்குள்ளே அதிக நேரம் தங்கி இருக்கிறது, ஒரு ஐலாண்டு வாங்கி மக்களுக்கு கிஃப்டாக கொடுக்கறது, இதெல்லாம் யாருமே நினச்சே பார்க்க முடியாத விஷயம். தன்னோட கிரெடிட் கார்டை கையில் கொடுத்து 1 மணி நேரம் என்னனாலும் வாங்கிக்கோங்க அப்படின்னு கிரேசியான நிறைய டாஸ்கை வச்சுருப்பாரு நம்மளோட மிஸ்டர் பீஸ்ட். அவரோட யூடியூப் சேனல் மக்கள்கிட்ட சேர்றதுக்கான பிளாட்ஃபார்ம் மட்டும்தான். அதை விட அதிகமாக அவர் சம்பாதிக்கிறது அவரோட டிஷர்ட்டை லான்ச் பண்ணுறது, சாக்லேட் ஃபேக்ட்ரியில் தான் யூடியூப்பை விட அதிகமான அளவு